Hare Krishna. Warm welcome for today's session, Science of Self-Realization. நம்ம இன்னைக்கு ரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். இந்த சந்தர்ப்பத்துக்கு கடவுளுக்கு பகவானுக்கும் நன்றி செலுத்தலாம். ஓகே, இந்த அத்தியாயத்துல இருந்து நம்ம பாடங்களை கத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மத்தாச்சி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण to everyone. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் தன்னை அறியும் விஞ்ஞானம் அந்த புக்ல நம்ம ரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். அதாவது இந்த அத்தியாயத்தோட தலைப்பு பாத்தீங்கன்னா சூசிங் எ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். நான் தமிழ்ல டிரான்ஸ்லேட் போட்டுக்கிறேன். அதாவது ஒரு ஆன்மீக குருவை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு தான் தலைப்பு. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி இங்க எப்படி இந்த அத்தியாயம் போகுதுன்னு பாத்தீங்கன்னா குருன்னா என்ன, ஓகே, குருவை நம்ம எப்படி ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு குரு இம்பார்ட்டன்ட், அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ குரு என்ன ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறார் இந்த ஜீவாத்மாக்கள் கோசம், குருன்றவருக்கும் கடவுளுக்கு என்ன வித்தியாசம், அவருடைய ரோல் பிளே பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில குருவை தேர்ந்தெடுக்கணும் அதையும் இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ நமக்கு எல்லாம் தெரியும், குருன்ற வார்த்தையை கேட்டோன்னே நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
என்ன வரும் சொல்லுங்க? ஒருத்தர் வந்து கொஞ்சம் காவி உடை அணிஞ்சிட்டு, நான் பெரிய தாடி, கமண்டலம், ஆ அதெல்லாம் வச்சுட்டு இருக்கிற மாரி தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? நம்ம அப்படிதானே நம்ம வாழ்க்கையில வந்து சின்ன வயசுல இருந்து அந்த மூவில அதெல்லாம் பார்த்து நம்ம பழகியிருக்கோம். இல்லைங்களா? ஸோ குருன்ற வார்த்தைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து இது வந்து இந்த ஆ டிஸ்கஷன் எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ 1973ல வந்து ஆ கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ வந்து பிரபுபாதா அதுக்கு வந்து தகுந்த பதில்கள சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ குரு ஆ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்ஞானத்தை நீக்குபவர், இருளை நீக்குபவர் தான் குரு. ஸோ அது வந்து ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கிறாரு இங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நான் அறியாமை என்ற இருண்ட காலத்தில் பிறந்தேன். என் குரு, என் ஆன்மீக குரு அறிவு ஜோதியால் என் கண்களை திறந்தார். ஓகே. அவருக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன்றது தான் பொருள். ஓகேவா? சோ இங்க வந்து 2 வார்த்தைகள எடுத்துட்டு இந்த இன்னும் பார்க்கலாம். அக்ஞானா. சோ இங்க வந்து அக்ஞானான்ற இடத்துக்கு வார்த்தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, அறியாமை அல்லது இருள்ன்னு சொல்லிட்டு பொருள் சொல்றாங்க. அஞ்ஞானன்ற வார்த்தைக்கு வந்து 2 பொருள். ஒண்ணு அறியாமை, இன்னொன்னு வந்து இருள். ஸோ வந்து இந்த இருட்ட நம்ம வீடெல்லாம் இருட்டா இருந்துச்சுன்னா, நம்ம சாயங்காலத்துல என்ன பண்ணுவோம்? லைட்டு போடுவோம். இல்லைன்னா விளக்கேத்தி கரண்ட் போச்சுன்னா விளக்கேத்தி வைப்பாங்க. இப்ப வந்து யுபிஎஸ் அதெல்லாம் இருக்கிறதுனால, விளக்கு வந்து அவசியம் இல்லாம போச்சு இல்லையா? ஸோ அந்த காலத்துல வந்து விளக்கு வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பௌதீக உலகத்துக்கு வேண்டிய வெளிச்சம். அதே ஆன்மீகத்துக்கு வந்து இந்த ஆத்மாக்கும் ஒரு அஞ்ஞானம் இருக்கு. அந்த அஞ்ஞானத்த வந்து யாரால வந்து நீக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா குருனால தான் முடியும். ஓகேங்களா? சோ இன்னொரு வார்த்தை இருக்குது. இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல பார்த்தீங்கன்னா, ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகஞ் ஷலாகய சக்ஷுரன் மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அதாவது தஸ்மை. இந்த லாஸ்ட் லைன்ல ஃபர்ஸ்ட் வேர்ட் பாருங்க. தஸ்மை. இந்த தஸ்மைக்கு வந்து என்ன பொருள்ன்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. த தஸ்மை தமஸ் அல்லதுண்ட ஆ திமிர. தமஸ் இல்ல திமிரன்ற வார்த்தைக்கு வந்து என்ன பொருள்னா இருட்டு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னோம்? அஞ்ஞானம்னா அறியாமை, இருளுன்னு சொன்னோம். இதே வந்து தமசின் ஆ அந்த இதுக்கும் வந்து என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, ஆ இருள்ன்னு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த உலகம்னு எடுத்துக்கிட்டா 2 வகையான உலகம் இருக்கு. என்னப்பான்னு அப்படின்னு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஜட உலகம். ஆமாவா? இல்லையா? ம். ஜட உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ நெறைய பேருக்கு தெரியுதுல்ல, இந்த உலகத்துல இருந்து நம்ம வாழ்ந்த மறைந்த பிறகு வந்து இன்னொரு ஒரு உலகம் இருக்கு. அங்க போறோன்ற ஞானமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது என்ன உலகம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக உலகம். சோ இந்த பௌதீக உலகம், மெட்டீரியல் வேர்ல்ட், ஆன்மீக உலகம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் 2 உலகங்கள் இருக்கு. சோ இந்த உலகத்துக்கு தேவையான எக்ஸ்டர்னல் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வெளிச்சம் வேணும். காலையில பார்த்தீங்கன்னா, சூரியன் இருக்கார். நைட்ல வந்து சந்திரன் வராரு. அப்புறம் எல்லார் வீட்லயும் வந்து விளக்கு இருக்கு. இல்லைங்களா? அதே வந்து பௌதீக உலகத்துடைய இது நேச்சர். ஓகே. ஆன்மீக உலகத்துடைய தட் இஸ் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கிருஷ்ணரே தன்னுடைய உலகம், ஆன்மீக உலகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆ ஸ்லோகத்துல விளக்குறார். அதாவது நாதத் பாஷயதே சூர்யோ நா சசங்கோ நா பாவகः யத் கத்வா நா நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. என்னுடைய தாமம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து எந்த ஒரு சூரியனும் தேவையில்ல. ஃபர்ஸ்ட் லைன்ல பாருங்க. சூரியோ நாத்தத் பாஷயத்தோ சூரியன். சூரியனும் தேவையில்ல. நான் சசங்கோ நான் பாவக. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, சந்திரனும் தேவையில்ல. அது ஏன் பாத்தீங்கன்னா, அது எப்பவுமே பிரகாசமா இருக்குது. யத் கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எப்பவுமே நிரந்தரமா வந்து வெளிச்சத்தோட இருக்கு. ஓகேவா? அந்த வெளிச்சம் எங்க இருந்து வந்துச்சு? கடவுள். கடவுள வந்து நம்ம ரியலைஸ் பண்ணும்போது 3 ஸ்டேஜஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? தட் இஸ் த பிராமன் ரியலைசேஷன். அது வந்து என்ன? பிரம்மன் எஃப்ளுஜென்ஸ். இரண்மய பாத்திரேனான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிரம்மன் எஃப்ளுஜென்ஸ் அவர் பாடியில இருந்தே வரக்கூடிய வெளிச்சமே வந்து பாத்தீங்கன்னா, அத வந்து இலுமினேட் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ரியலைசேஷன் கம்ப்ளீஷன் செக் பரமாத்மா. தேர்ட் வந்து பகவான். ஓகேவா? அதுதான் வந்து நம்ம கிருஷ்ணர்ன்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? சோ இந்த குருவோடைய வேலை. சோ
குருவோட முதல் வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அவங்க எல்லாம் வந்து அஜ்ஞானத்துல இருக்காங்க. அஜ்ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிச்சத்த கொண்டு போணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அறியாமை இருக்கிறவங்க வந்து எப்படி இருக்காங்க? தனக்கு நோய் வருதுன்னு சொல்லிட்டு எதனாலன்றது ஒருத்தன் தெரியாம இருக்கான். இங்க வந்து வேதங்கள படிக்கணும். வேதங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய முழுமுதற் கடவுள தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு அறியாமையில வந்து ஆ சீடர்கள் இருக்கிறாருன்றத குரு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அத அவர் வந்து பார்த்தீங்கன்னா, முழு முதற் கடமையா வந்து தன்னுடைய பக் அ சீடர்கள வந்து அறியாமையில இருந்து வெளிய எடுக்கணும்னு சொல்லிட்டு பிரயத்தனம் பண்றார். முயற்சிக்கிறார். அதுதான் வந்து தொழிலா செய்றாரு. முழுமுத கடவுள்கிட்ட வந்து இவங்கள கூட்டிட்டு போணும்னு சொல்லிட்டு. சோ அதுக்கு ஒரு சில உதாரணங்கள சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாரு. ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு வந்து நோய் வருதுன்னா அவன் என்ன பண்ணணும்? பிரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியூர். வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதுக்கு என்ன பண்ணணும்? கை, கால் உடல வந்து நல்லா சுத்தமா வச்சுக்கணும். இல்லைங்களா? ஆரோக்கியமான உணவுகள சாப்பிடணும். சோ இது தெரியாம வந்து அறியாமல் இருந்துட்டு, எப்படியோ வாழ்ந்துட்டு வந்தா அவனுக்கு வந்து எல்லா நோய்கள் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. ஓகேவா? 2வது வந்து பாத்தீங்கன்னா, இன்னொரு ஒரு உதாரணம். அதாவது ஆ அவனுக்கு தெரியும் நான் சுத்தமா இல்லன்னா எனக்கு நோய் வரும்ன்றது தெரியணும். இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு உதாரணம் 2வது வந்து ஒரு குற்றவாளி இருக்கான். எனக்கு சட்டம்லாம் தெரியாதுப்பா. நான் திருடுனா வந்து என்ன தண்டிப்பாங்க. என்ன வந்து ஜெயில்ல போடுவாங்க. எனக்கு வந்து ஃபைன் கட்டுவாங்க. அப்படிலாம் ஒருத்தன் தெரியாம இருக்கிறான்னு, அதுக்கோசம் அந்த கவர்மெண்ட் வந்து அவன சும்மா விடுமா? எனக்கு சட்டம் தெரியாது. அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னன்னாலும் பண்ணிட்டு அவன் வந்து இருந்தான்னா, அந்த அரசாங்கம் வந்து அவனுக்கு தண்டனை குடுக்காம இருக்குமா? அது தவறு இல்லையா? அறியாமையில இருக்கிறது கூட தவறு. ஓகே. அதுக்கு அடுத்தது சாக்கு இங்கெல்லாம் சொல்ல முடியாது. அதே மாரி இன்னொரு 3வது உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு நெருப்பு இருக்கு. நெருப்போட தன்மை என்ன? எல்லாத்தையும் எரிக்கக்கூடியது. எரிச்சு சாம்பலாக்க பண்ணும். இல்லைங்களா? சின்னவங்க தொட்டாலும் சரி, பெரியவங்கள தொட்டாலும் சரி, அது என்ன ஆகும்? அந்த நெருப்பு பாராபட்சம் பார்க்காது. அச்சச்சோ! இது குழந்தை, இதுக்கு தெரியல. அதனால என்ன தொடுதுன்னு சொல்லிட்டு சும்மா விடுமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. யார வந்து நெருப்ப தொட்டாலும் அத வந்து எரிக்க தான் செய்யும். ஓகேவா? சோ இங்கேயும் வந்து எந்த ஒரு சண்டை சாக்குகள சொல்ல தேவையில்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்து ஒரு காரணம். அச்சோ! எனக்கு தெரியல. நான் தெரியாம பண்ணிட்டேன். அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்றதுக்கோசம் இந்த உதாரணங்கள வந்து பிரபுபாதா நமக்கு சொல்றார். எனக்கு வந்து சரியா தெரியலன்னா, ஒரு விஷயத்த தெரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கஷ்டப்படுவோம். இல்லையா? ஒரு விஷயத்த நம்ம அறியாமல் இருக்கிறோம்னா, அதனால என்ன பண்ணுவோம்? தவறு செய்வோம். தவறு செஞ்சு அதனால வரக்கூடிய பலன்களால நம்ப அனுபவிப்போம். தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் தவறு தவறு தான். இல்லைங்களா? சோ இங்க வந்து இந்த உலகத்துல பிறந்த பிறகு எல்லாரும் வந்து சப்ஜெக்டட், பவுண்ட் டூ லா ஆஃப் நேச்சர். ஓகேவா? இயற்கையின் சட்டத்துக்கு வந்து எல்லாருமே உட்பட்டு இருக்கிறோம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா, அது தெரியாம நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எப்படி வெளிய வர்றது? வி ரிஸ்க் சஃபரிங் இஃப் வி பிரேக் இட். ஓகேவா? சோ அந்த ஸ்டேட் ஆஃப் லாவ நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்றார். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்துல வந்து குருவோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட சீடர்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த உலகத்துல யார் வேணும்னாலும் வாழலாம். ஓகே. அவங்க என்ன சொல்லலாம்? நான் வந்து சந்தோஷமா இருக்கேன். எனக்கு கஷ்டமே இல்லன்னு சொன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பா? கரெக்ட்டா? சாத்தியமே இல்லல்ல. நான் சந்தோஷமா இருக்கேன். எனக்கு கஷ்டம், துக்கம் இல்லன்னு யாராவது சொன்னாங்கன்னா, அது நிஜமான ஸ்டேட்மெண்ட்டா? பொய் தான. யாராலும் அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா, அதுக்கு பிரபுபாதா சொல்றார் பாருங்க. இங்க பிறந்த ஒருத்தரும் வந்து இதே வந்து இது சாஸ்வத துக்காலயம் இல்லையா? இது மித்ருலோகம் இல்லையா? இங்க வந்து கஷ்டங்கள் நிறைஞ்சிருக்குன்னு அப்படின்னு சொல்றார். எப்படியெல்லாம் ஒரு மனுஷனுக்கு துன்பம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஆதி ஆத்மிக, ஆதி பௌதீக, ஆதி தெய்வீக இந்த 3 விதமான துன்பங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வரும்ன்றத சொல்றார். ஓகேவா? சோ ஒரு ஆதி ஆத்மிகன்னா என்னப்பான்னு அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தனுடைய உடலாலும், மனசாலும் அவனுக்கு வரக்கூடிய துன்பங்கள் தான் வந்து ஆதி ஆத்மிக. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஆதி பௌதிகன்னா பிற உயிரினங்களால வர்றது வந்து ஆதி பௌதீக. ஆதி தெய்வீகன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை சீற்றங்கள் நடக்குது பாருங்க. இயற்கை சீற்றங்கள் அது எதனால நடக்கும்? தேவர்களால வரக்கூடியது வந்து ஆதி தெய்வீகன்னு சொல்றாங்க. சோ இந்த 3 துன்பங்கள் எல்லா உயிர்வாழிகளுக்கும் கேரண்டியா இருக்கு.
இல்லையா? இதுல இருந்து யாரும் எஸ்கேப் ஆகவே முடியாதுன்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா, நீ கொசுவானா இரு, எறும்பானா இரு, எல்லாரும் இப்படி இருப்பாங்க. நாம் மனவேதனைகளை அனுபவிக்கலாம். ஆ. அதனால கூட நம்ம பிற உயிரினங்கள் சொன்னோம் இல்லைங்களா? அதுக்கு உதாரணம் இங்க சொல்றாரு. எறும்புனாலயும் வரும், கொசுனாலயும் வரும். ஏதோ ஒரு துன்பங்கள் நமக்கு வரும். இல்லையா? சோ ஆதி தெய்வீகக்கு வந்து மழை இல்லாம இருக்கும். இல்ல நெறைய மழை வந்து வெள்ளப்பெருக்கெடுப்பாலும் வரும். சோ குளிர் காலத்துல வந்து நெறைய குளிர் இருந்தாலும் வந்து கஷ்டம். வெயில் காலத்துல நெறைய கொதிக்கிற வெயில் இருந்தாலும் வந்து கஷ்டம். இந்த மாரி இயற்கை சீற்றங்கள் வந்து நடக்குது. சோ இதனால 3 விஷயத்தால துன்பப்படுகிறான் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம். அப்பன்னா ஏன் இந்த உயிர்வாழி ஏன் துன்பப்படுகிறான்னு நாம கேட்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பதில் வந்து பாத்தீங்கன்னா, அறியாமையால். அறியாமை, இக்னோரன்ஸ். நான் தவறுகளை செய்து பாவ வாழ்க்கையை நடத்துகிறேன்றது அவனுக்கு தெரியல. சிம்பிளா வந்து அதனால தான் நான் கஷ்டப்படுறேன். ஒரு இத்தன நாள் நமக்கும் தெரியாம தான் இருந்துச்சு இல்லையா? அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், குளிச்சுட்டு, சமைச்சுட்டு நான் வந்து வெஜிடேரியன்பா அப்படின்னு சொன்னா கூட, அத கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்டாது அது பிரசாதமா ஆகுது. அந்த கான்செப்ட் நமக்கு வந்து இங்க பகவத்கீதை, இஸ்கானுக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சுச்சு இல்லையா? சோ அப்பன்னா அதுல கூட தவறுகள் இருக்கு. எப்படி தவறுகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கண்ணுக்கே தெரியாம இருக்கக்கூடிய பூச்சிகள வந்து நம்ம கொன்னு இருக்கலாம். வேணும்னதுக்கே இல்ல. ஆ வெயில்ல உணர்த்தும்போதோ, இல்ல தண்ணி விட்டு அரிசிய கழுவும்போது, ஏதோ ஒரு கிருமிகள வந்து கொன்னு இருக்கலாம். இல்லையா? சோ அந்த பாவங்கள்ல இருந்து கூட பார்த்தீங்கன்னா, நம்மள வந்து விடுவிக்கிறதுக்கு இந்த குரு வேணும். குரு சொன்ன பிறகு தான் வந்து அந்த பிரசாதம் சாப்பிடணும், பிரசாதம் பண்ணணும்ன்ற விஷயமே நமக்கு தெரிஞ்சுச்சு. இல்லையா? சோ அதுக்கு அடுத்தது வந்து, இத குரு வந்து சீரியஸா எடுத்துட்டு எல்லாரையும் இந்த மீட்பு செயல்ல வந்து அவர் வந்து ஈடுபட்டிருக்கிறார். இவங்கள எல்லாத்தையும் மீட்டு கரையேத்து தன் கூடயே கூட்டிட்டு போணும். பேக் டூ காட் எடன் அப்படின்னு சொல்லிட்டு, அவரு மனசுல முடிவு எடுத்துட்டு, அவருடைய செயல்ல வந்து அவர் ஈடுபடுறார். இன்னும் இத வந்து உதாரணம் குடுத்து நமக்கு தெளிவா விளக்குறாரு. ஒரு குழந்தை இருக்குது. நம்ம வீட்டு பசங்களே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்கூலுக்கு அனுப்புவோம். ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு அது நல்லா படிச்சுட்டு வந்துச்சுன்னா நமக்கும் சந்தோஷம். ஓகேப்பா, அதனுடைய வாழ்க்கை வந்து பாதுகாப்பா இருக்கு. அதுக்கு படிப்பு இருக்கு. ஒரு வேலை தேடிக்கும். இன்கேஸ் அந்த குழந்தை வந்து சரியா படிக்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும் நமக்கு? கவலை வரும். இல்லையா? அச்சச்சோ! இது சரியாம படிக்காம இருக்குதே! பிற்காலத்துல வந்து கஷ்டப்படுமேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம கூட பார்த்தீங்கன்னா, இந்த அறியாமல வந்து இருக்கிறோம். இந்த அறியாம வந்து யார் பார்க்குறாரு? நான் வந்து எனக்கு அறிவில்லன்றது நமக்கு தெரியல. பட் குருவுக்கு தெரியுது. ஓகேவா? சோ அதனால தான் வந்து அவர் வரார். குருன்றவர் யாரு? ஜோதியை எடுத்து இருளில் சூழ்ந்திருக்கும் உயிர் வாழியின் முன் வைக்கிறார். ஓகேங்களா? சோ நமக்கு ஞானத்த குடுக்குறார். ஓகே. சோ ஞானத்த குடுத்து நம்மளுடைய அஞ்ஞான கண்ண வந்து திறக்கிறாரு. எப்படி வந்து இருட்டா இருக்கிற சமயத்துல ஒரு டார்ச் லைட்டோ, ஒரு விளக்கோ ஏத்தி வச்சு அங்க பிரகாசமா இருக்கும் இல்லையா? அது மாரி நம்மளுடைய வாழ்க்கை கூட இருக்கு. அஞ்ஞானத்த வந்து அவர் வந்து விளக்குறார். சோ அதுக்கு வந்து என்ன வேணும்னு சொல்லிட்டு, முண்டக உபநிஷத்துல வந்து ஒரு ஆ ஸ்லோகம் இருக்கு. தத் விஜ்ஞானார்த்தம் சா குரும் ஏவ ஏவபி கச்சத் சமிப்பன் பாணிக ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். அப்ப வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து குருவ தேடிக்கோ. உனக்குன்னு இருக்கக்கூடிய குருவ வந்து நீ தேடிக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. ஓகேவா? சோ வேதம் சொல்ற பேச்ச நம்ம கேட்கணும். இல்லையா? நம்மளோட செயல் என்ன? யாரோ பார்த்தேன். இவங்கலாம் வந்து மாடர்னா இருக்காங்க. எல்லாரும் வந்து இவர ஃபாலோ பண்றாரு. எடுத்தேன் புடிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு குருவ எடுத்துக்கலாமா? எடுக்கக்கூடாது. இல்லையா? சோ வேதங்கள் சொல்லுது, நீ ஒரு குருவ ஏத்துக்கணும். ஓகே. குரு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவர் தான். ஓகேவா? குரு வந்து ஒருவரா தான் இருக்கணும். அவரு எப்படியாப்பட்டவரா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அவர் குரு சீட பரம்பரையில இருக்கிறாரா? சீட பரம்பரையில இருக்கிறாரான்னு பார்க்கணும். அதனால 5000 ஆண்டுகளுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா, வியாச வியாசதேவரும், கிருஷ்ணரும் கற்பித்தது இப்போது கற்பிக்கப்படுகிறது. ஒரு பரம்பரை, அதுல வரக்கூடிய குரு, அது வரக்கூடிய மெசேஜ் ஒண்ணே. அவங்க கற்பிக்கக்கூடிய விஷயமும் ஒண்ணே. மெசேஜ் இஸ் ஒன். பார்த்தீங்கன்னா, காலங்காலமா வந்து பார்த்தீங்கன்னா, பல குருகள் நம்ம பரம்பரையில பார்த்தீங்கன்னா
நிறைய குருகள் வரலாம். இப்ப வந்து குரு மகாராஜ் இருக்காரு, ஜெயபதக்கா சுவாமி இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி யார் இருந்தா? நம்மளுடைய பிரபுபாதா இருந்தாரு இல்லையா? அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் இருந்தார். பட் இவங்க எல்லாம் கன்வே பண்ற மெசேஜ் என்ன? ஒரே ஒரு மெசேஜ் தான். செய்தி ஒன்று தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ உண்மையான குரு இரண்டாக இருக்க முடியாது. ஏனென்றால் உண்மையான குரு தனது முன்னோடிகளிடமிருந்து வித்தியாசமாக பேசுவதில்லை. சோ முன்னாடி நம்ம குரு சொன்னாரு, என்ன சொன்னாரோ அததான் இவங்க வந்து பேச போறாங்க. அப்படி யாராவது மாத்தி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து பொய்யான குருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது என்னோட கருத்து, இது இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவன் வந்து குரு அல்லன்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க அழகா சொல்றாரு. அவங்க எல்லாம் வந்து ராஸ்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு. ஓகேங்களா? சோ ஜெனூனா ஒருத்தன் இருக்கலாம். உண்மையான குருவா இருந்தா என்ன? அயோக்கியர்கள். ராஸ்கலுக்கு வந்து தமிழ்ல வந்து அயோக்கியர்கள். ஓகே. இங்க இருக்கு பாருங்க. அயோக்கியர்கள். உண்மையான குரு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கருத்து மட்டும் தான் சொல்லுவார். ஓகேவா? அது என்ன கருத்து? கிருஷ்ணர் சொன்னது, அப்புறம் வியாசதேவர், நாரதர், அர்ஜுனன், சைத்தன்ய மகாபிரபு, கோஸ்வாமிகள் இவங்க எல்லாம் வெளிப்படுத்தின ஒரே விஷயத்த தான் சொல்வாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்ட பகவத்கீதையும் பேசினார். வியாசதேவர் அதை வந்து பாத்தீங்கன்னா பாகவதமும் சொல்லியிருக்கார். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வியாசதேவர் எழுதும்போது தன்னுடைய எழுத்துல வந்து பாத்தீங்கன்னா இது என்னுடைய கருத்துன்னு சொல்லிட்டு என்னைக்குமே எழுதல. ஸ்ரீ பகவான் வாச்ச, அதாவது என்ன அர்த்தம்? பரமபுருஷன் பகவான் கூறுகிறார் சொல்லிட்டுதான் நம்ம பகவத்கீதையிலயும் பாக்குறோம் இல்லையா? இது என்னுடைய கருத்துன்னு யாரும் வந்து சொன்னதை பார்த்ததே இல்லை இல்லையா? சோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ அப்படி இருக்கிறவங்க தான் உண்மையான குரு. சோ அப்படின்னா என்ன? ஏற்கனவே சொன்ன விஷயத்தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? கிருஷ்ணரின் வார்த்தைகளை தான் திருப்பி திருப்பி சொல்றாங்க. யாரும் வந்து அதை மாத்தவும் செய்யல, கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யல. அதனாலதான் நம்ம பகவத்கீதா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவத்கீதா ஆஸ் இட் இஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றோம். பகவத்கீதா உண்மை உருவில் எப்படி வந்து விவஸ்வானுக்கு கிருஷ்ணர் சொன்னாரு, அததான் வந்து அர்ஜுனனுக்கும் சொன்னார் இல்லையா? அததான் பிரபுபாதா நமக்கும் கொடுத்திருக்கார். ஓகே. சோ அது இப்போ வந்து அதுக்கு உதாரணம் இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு உதாரணம் கொடுத்து சொல்றாரு நமக்கு. அதாவது நம்ம ஒரு தந்தி அனுப்புறோம்னு வச்சுக்கோங்களேன். தந்தி அனுப்புறோம், டெலிகிராம் அனுப்புறோம். அப்போ வந்து அந்த ஆஹ் தபால்காரர் இருக்காரு இல்லையா? நம்ம என்ன மெசேஜ் எழுதணுமோ அதுதான் அவர் கொடுப்பார். அதுல வந்து அவர் வந்து ஆஹ் எதையுமே திருத்த மாட்டார். அதுல வந்து எதையோ திருத்தவோ அல்லது சேர்க்கவும் செய்ய மாட்டார். அவருடைய வேலை என்ன? நம்ம இப்போ ஒரு டெலிகிராம் பண்ணோம், ஒரு மணி ஆர்டர் அனுப்புறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை போய் அந்த இடத்துல போய் கொடுக்கணும். அவர் 500 ரூபாய் அமிச்சாங்க, இன்னும் ஒரு 100 ரூபாய் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு சேர்க்க மாட்டார் இல்ல. அது மாதிரிதான் குரு பரம்பரையில வந்து என்ன சொன்னாரோ கிருஷ்ணரின் வார்த்தைய வந்து தவறாம அப்படியே சொல்றதுதான் குருவின் வேலை. அவர்தான் உண்மையான குரு. அதனாலதான் வந்து குருக்கள் பாத்தீங்கன்னா நம்ம பரம்பரையில பல பேர் இருக்கலாம். பட் வந்து செய்தி ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. சோ இந்த சீடு அதை வந்து எப்படியாப்பட்டதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பகவத்கீதையில ஸ்லோகம் சொல்றார். ஹரே கிருஷ்ண மத்ததி, இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? मन्मनाभव मद्भक्तो मत्याजि मां नमस्कुरु मां यवश्यसि युक्तैवम् आत्मनं मत्पारयः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மத்ததி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. சோ இங்க என்ன சொல்றாரு? உன்னுடைய மனசை எப்பயுமே வந்து என்ன வந்து யோசிக்கவை, என்ன பத்தியே அதை சிந்தனை செய்யட்டும். சோ அப்படி பண்றதுனால உனக்கு என்ன நடக்கும்? நீ வந்து என்ன வந்து என்னுடைய பக்தன் ஆயிடுவ. ஓகேவா? பக்தன் ஆயிடுவ. அப்ப பக்தன் ஆயிட்டா என்ன பண்ணுவேன்? எனக்கு வந்து நமஸ்காரங்களை தெரிவிப்ப. மனச வந்து எப்பயுமே யோசிக்கிட்டேன் என்ன. சோ அப்ப என்ன ஆகும்? உனக்கு வந்து பக்தி வளரும். பக்தி வளர்றதுனால என்ன பண்ணுவ? எனக்கு வந்து வணக்கங்களை தெரிவிப்ப. சோ அப்படி பண்ணும்போது நீ என்ன பண்ணுவ? நிரந்தரமா எனக்குள்ளேயே வந்து அப்சர்வ் ஆயிடுவ. மாம் ஏவஷ் யஷி யுக்தைவம். அப்ப என்ன ஆகுவ? கண்டிப்பா நீ எங்க வருவ? ஆத்மானா மத் பராயானக. அப்ப வந்து என்கிட்ட வருவ கண்டிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. என்கிட்ட வந்து நீ வந்து சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. சோ
இந்த விஷயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் சொன்னது? நம்ம ராமானுஜாச்சாரியார் சொன்னாரு, மத்வாச்சாரியார் சொல்றாரு, சைத்தன்ய மகாபிரபு சொன்னாரு. சோ எல்லா ஆச்சாரியர்களும் இததான் திருப்பி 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 சொல்றாரு. ஈவன் நம்மளுடைய கோஸ்வாமிகளும் குருமார்களும் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய பாத சுவட்டை தான் பின்பற்றாங்க. அதுல எந்த ஒரு வித்தியாசமே இல்ல. யாருமே எங்கேயுமே வந்து என் கருத்துப்படி அப்படின்னு சொல்லிட்டு யாரும் யூஸ் பண்ணது இல்ல. அத வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ அதே வந்து யார் ஒருத்தன் வந்து நான் கடவுள், நம்ம எல்லாரும் கடவுள்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் வந்து அயோக்கிய குருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்மையான குரு என்ன சொல்வாருன்னா, நான் வந்து கிருஷ்ணருடைய சேவகன் அப்படின்னு சொல்வார். ஓகேங்களா? சோ இதுக்கு வந்து குருவுக்கு வந்து அகராதியில வந்து என்ன ஒரு அர்த்தம் குடுக்குதுன்றத நம்ம பார்க்கலாம். காட். காட்ன்னா என்ன? காடுக்கு வந்து என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் பீயிங். ஓகே. சோ நான் கடவுள் நீ கடவுள் சொல்றது வந்து தவறு இல்லையா? சோ கடவுள்ன்ற வார்த்தைக்கு வந்து என்ன ஒரு பொருள்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பரம்பொருளை கூறுகிறது. பரம்பொருள் சொல்லிட்டுதான் அதுக்கு அர்த்தம். சோ அப்ப வந்து நான் பரம்பொருள் நீங்க பரம்பொருள் அப்படின்னு சொன்னா நான் சரியா வருமா? இருக்காது இல்லையா? ஹம், அதுக்கு வந்து அந்த பரம்பொருள் சுப்ரீம் பீயிங் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுப்ரீம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா த கிரேட்டஸ்ட் அத்தாரிட்டி, அதாவது மிகப்பெரிய அதிகாரி. சுப்ரீம் என்ற வார்த்தைக்கு வந்து பரம்பொருள் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா? அதுக்கு வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அந்த சுப்ரீம் பர்சனாலிட்டிக்கு தான் பாத்தீங்கன்னா எல்லா செயல்களும், ஈவன் சூப்பர் ஹியூமன் ஹேக்ஸ் எல்லாம் அவரால பண்ண முடியும். நம்மளால வந்து அப்படியெல்லாம் இல்ல. நம்ம கண்ணே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம். பட் தூக்கம் வந்துருச்சுன்னா நம்ம தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இல்ல தானே? பசிய கண்ட்ரோல் பண்ண முடியுதா சில சமயத்துல? இல்ல தானே? நம்ம வந்து பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றாரு. மிகப்பெரிய அதிகாரி. நமக்கே நம்ம அதிகாரியா இல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிருஷ்டியும் பண்ணாரு. இது எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றதுனால தான் அவர் வந்து அதிகாரி. சுப்ரீம் பர்சன் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ யாராவது வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அயோக்கியர்கிட்ட இருந்து நம்ம தூரம் இருக்கணும். அந்த அயோக்கியர்களை வந்து யாரும் காப்பாத்தவும் முடியாதுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க சொல்றார். சோ உண்மையான குரு வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த குரு. உண்மையான குரு வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தியை என்னைக்குமே குரு கொடுத்துட்டு போன கடவுள் கொடுத்துட்டு போன செய்தியை வந்து மாத்த மாட்டாரு. ஓகேங்களா? சோ நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே. அப்சல்யூட் ட்ரூத், அதாவது உண்மையை கண்டறிக்கணும். உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சைத்தன்ய மகாபிரபு அதுதான் சொல்லி இங்க பாருங்க. தானே எனது குரு மகாராஜா, என் ஆன்மீக குரு என்னை ஒரு பெரிய முட்டாள் என்று கருதினார் என்று கூறினார். அப்படின்னா என்ன? சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் தான் சைத்தன்ய மகாபிரபுவா இருந்தாருன்னு தெரியும். அவர் என்ன சொல்றாரு? என்ன வந்து முட்டாளன்னு கூட சொல்ல. என்னோட குரு வந்து ஆன்மீக குரு பெரிய முட்டாளன்னு சொன்னாருன்னு சொல்றாரு. அப்பன்னா என்ன தெரியுது அந்த இடத்துல? அவரும் ஒரு ஆன்மீக குருவை வந்து ஏத்துக்கிட்டாரு. ஈவன் கிருஷ்ணர் கூட பாத்தீங்கன்னா ஒரு குருவை சாந்தீபினி முனியும் ஏத்துக்கிட்டாரு. ஈவன் ராமர் வந்து பாத்தீங்கன்னா வசிஷ்டரை ஏத்துக்கிட்டார். இது மாதிரி கடவுள் வந்தா கூட அவர் வந்து நமக்கு ரோல் பிளே பண்றதுக்கோசம் குருவை ஏத்துக்கிறாரு. ஓகேவா? சோ அவரு என்ன சொல்றாரு, மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் வந்து குருவுக்கு முன்னாடி வந்து அமைதியா இருக்கணும். தனக்கு ஒண்ணும் தெரியல, முட்டாள் மாதிரிதான் இருக்கணும். இல்ல இல்ல என் குருவோட நான் ரொம்ப நல்லா பேசுவேன், சிறப்பாக பேச முடியும் அப்படின்னு சொன்னா அவன் வந்து வெறுமனே அயோக்கியன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அதே வந்து அவருக்கு முன்னாடி ஒரு முட்டாளாக நின்னா அவன் தான் வந்து பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க பாருங்க ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण माता जी। एवं परंपरा प्राप्तम इमं राजर्षयो विदु सकाले नेह महता योगे नष्टम परंतप। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க, இந்த ஞானம் வந்து எங்க இருந்து கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த சங்கிலி தொடர், குரு சீடர் பரம்பரையின் சங்கிலி தொடர் மூலமா கிடைக்கும்.
வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது நாட்டு படையில என்ன ஆச்சு? அரசர் கையில வந்துச்சு. அரசர் வந்து தன்னுடைய சிட்டிசன்ஸ்க்கு குடுத்துட்டு இருந்தாங்க. பட் இது காலப்போக்குல என்ன ஆச்சுன்னா, எங்கேயோ இந்த ஒரு கயிறு வந்து அறுந்துடுச்சு. அதனாலதான் வந்து கிருஷ்ண பகவானே வந்து ஆஹ் அர்ஜுனருக்கு சொன்னாருன்றத பார்த்தோம். இல்லைங்களா? அவருக்கு தெரியும். எப்ப நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா? சோ நம்ம வந்து ஒரு குருவை ஏத்துக்கணும்னா, ஒரு நாகரீகம், ஒரு ஸ்டைல், ஃபேஷன் சொல்லிட்டு எடுக்கக்கூடாது. எல்லாரும் அவர ஃபாலோ பண்றாருப்பா, அதனால நம்மளும் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. யார் ஒருத்தங்க வந்து ஆன்மீகத்துல வந்து நான் முன்னேறணும்னு சொல்லிட்டு தீவிரமா நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு குரு தேவை. ஓகே. சோ தீவிரமா இந்த முடிவு எடுக்கணும். நான் அஞ்ஞானத்துல இருக்கேன். ஞானத்த வாங்கிக்கணும். உண்மையான ஞானத்த வாங்கிக்கணும். அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இல்லையா? அத புரிஞ்சுக்கிட்டா அவன் தீவிரமா இருப்பான். ஓகேவா? கடவுளுடைய அவனுடைய உறவு என்னன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான்னா, தன்னுடைய பக்தியில வந்து சீரியஸா ஆயிடுவான். ஏன்னா, நான் கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு பங்கு. நான் வந்து அவர்கிட்ட திரும்பி போணும். அந்த எண்ணம் அவனுக்கு வரும். இல்லைங்களா? சோ அப்ப வந்து பக்தியில வந்து அவன் தீவிரமாக இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ ஒருத்தன் வந்து என்ன பண்ணணும், நாகரீகமா இருக்கவங்க கிட்ட போயிட்டு தன்னை வந்து குருன்னு சொல்லிட்டு ஏத்துக்க கூடாது. ஓகேவா? அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஒருத்தர் குருவை வந்து ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இல்ல அவரு வந்து நான் சவால் விடுறதுக்கு போறேன். அவரு குருவிடம் சவாலிட போறேன்னு சொன்னா, நம்மளால எதையுமே கத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஓகே. சோ எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல சொல்றாரு, அர்ஜுனன் வந்து எப்படி வந்து தன்னுடைய குருவ வந்து ஏத்துக்கிட்டார். இல்லையா? அவரு எதையுமே யோசிக்கல. கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாரு. அப்புறம் டக்குன்னு வந்து அந்த சூழ்நிலை கன்ஃப்யூஷன் எல்லாம் இருந்துச்சு. எனக்கு இந்த குழப்பமான மனோநிலை இருக்குன்னு சொல்லிட்டு ஆன்மீக குரு கிட்ட வந்து தஞ்சம் அடைந்தார். அது மாதிரி நம்மளும் வந்து குரு கிட்ட வந்து தஞ்சம் அடையணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे கார்பண்யதோ कृष्ण हरे कृष्ण माताजी। कर्पण्य दोष बहता स्वभावः पृच्छामि त्वं धर्म सम्मोदसेता यच्छ्रेयस्या निश्चिद्दा स्पृहूतन् मेषि त्वं प्रबणं हरे कृष्ण माताजी। ஓகே. சோ நான் இப்ப குழப்பமா இருக்கேன். எனக்கு வந்து தெளிவ குடுங்க. நான் எத பண்ணணும், எத பண்ணல, எனக்கு எது சிறந்ததுன்னு நீங்களே எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அது மாதிரி குரு கிட்ட வந்து ஒரு சீடன் வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்றார். ஓகேவா? சோ ஒருத்தன் வந்து ஃபர்ஸ்ட் குரு கிட்ட வந்து சரணடையணும். ஏன்னா அந்த குரு யாருடைய பிரதிநிதி பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய பிரதிநிதி. இல்லையா? கிருஷ்ணருடைய பிரதிநிதி. சோ அதனால ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். ஓகே. குருவுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இதையேதான் வந்து விஸ்வநாத் சக்கரவர்த்தி தன்னோட குரு அஷ்டகத்துல சொல்றாரு. யஷ் யஷ்யா பிரசாதோ பகவத் பிரசாதோ. இல்லைங்களா? சோ ஆன்மீக குருவின் கருணையாலதான் நம்ம வந்து கிருஷ்ணருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். டைரக்டா நான் கிருஷ்ணர் கிட்ட போறேன்னா அதெல்லாம் செல்லாது. ஓகேங்களா? சோ நம்ம ஃபர்ஸ்ட் குரு கிட்ட சரணடையணும். அப்புறமா தான் கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணடைய முடியும். அவருடைய ஆசீர்வாதம் வாங்க முடியும். ஓகேங்களா? அதுக்கு வந்து பகவத்கீதையில மறுபடியும் ஸ்லோகம் சொல்லியிருக்காரு பகவான் கிருஷ்ணர். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ अहं त्वां அகம் தொம் सर्वपापेभ्यो சர்வ பாப்பேபியோ विमुक्ष्यामि मा மோக்ஷிஷ்யாமி शुचः। மா சுச்சக. என்ன சொல்றாரு? எல்லாத்தையும் விட்டுடுப்பா. என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தியோ அது எல்லாத்தையும் விட்டுடு. என்ன பண்ணு? என்கிட்ட சரணடை. நான் பாத்துக்கிறேன். உன்னை எல்லா பாவ வேலையில இருந்து விலக்குறேன். நான் உன்னை காப்பாத்துறேன். பயப்படாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ மறுபடியும் இந்த வார்த்தை இம்பார்ட்டன்ட். சரணாகதி தான் இம்பார்ட்டன்ட். ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து கிருஷ்ண உணர்வு வந்து கடவுளுடைய உணர்வு வந்து வந்துடும். ஓகேங்களா? சோ சோ அப்ப வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? குருவுக்கு மரியாதை தெரிவிக்க தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து எப்பவுமே குரு வந்து என்ன சொல்லுவாருன்னா நான் கடவுள்னு சொல்ல மாட்டார். ஓகேங்களா? குரு கடவுளை போல நல்லவர் என்று குரு குரு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் போல நல்லவர். பட் ஒருபோதும் நான் கடவுள் என்று சொல்வதே இல்லை. இல்லையா? அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எவன் ஒருத்தன் நான் கடவுள் சொன்னானா அவன் அயோக்கியன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் இருந்தாலும் அவங்க என்னுடைய சீடர்கள் இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் கடவுள் இல்லைன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் என்னுடைய சீடர்கள் எவ்வளவு அளவுக்கு இந்த ஞானத்தை புரிஞ்சுட்டு அவங்க வந்து அவர்கிட்ட ரெசிப்ரோகேட் பண்றாரு. அதாவது கடவுளுக்கு சமமானவர் குருன்றது அந்த பக்குவத்து ஞானத்தை பெற்ற பிறகு சீடர்கள் வந்து
குருக்கு வந்து நமஸ்காரம் பண்றாங்க. எப்படி? குரு வியாச பூஜை எல்லாம் பண்ணி கடவுளுக்கு நிகராக வந்து அவருக்கு பூஜை பண்ணி வழிபடுறாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து என்ன சொல்றாரு விஸ்வநாத் சக்கரவர்த்தி, கிந்து கிந்து பிரபோயா பிரியேவ தஸ்ய. ஓகே. ஏன்னா அவர் வந்துதான் ரொம்ப வந்து கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட். ஓகே. ரொம்ப சீக்ரெட் பர்சன், இறைவனின் நிலையை எடுத்தவர் என்றும் பொருள். ஓகே. ஓகே. இங்க வந்துடுச்சுமா, மிகவும் ரகசிய சேவகர், கான்பிடென்ஷியல் சர்வெண்ட்னு மிகவும் ரகசிய சேவகர் என்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெயர் இருக்கு, துணை பெயர், அதாவது பிரபுபாதா இல்லையா? அதுக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா, பிரபு என்ற சொல்லுக்கு வந்து இறைவன் என்ற பொருள், பாதா என்ற பொருளுக்கு வந்து நிலை. ஓகே. சோ அப்பனே அதை சேர்த்து வச்சு பார்த்தோம்னா இறைவனின் நிலையை எடுத்தவர் தான் வந்து பிரபுபாதா. ஓகே. சோ இதுக்குதான் வந்து சாக்ஷாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சாக்ஷாத், ஓகேவா? கடவுளுடைய நிலையை எடுத்தவர், இறைவனுடைய நிலையை எடுத்தவர்ன்ற பொருள். ஓகேங்களா? நம்ம குரு அஷ்டத்துல பாக்குறோம் இல்லைங்களா? யார் ஒருத்தன் சீரியஸா இருக்கணும் அவனுக்குதான் வந்து குரு தேவை. ஓகே. குரு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு முட்டாள்தனமான விஷயங்களை வந்து பேச மாட்டார். ஓகே. ஆஹ் நாகரிக விஷயத்துக்கு முட்டாள்தனமான விஷயத்த வந்து என்னைக்கும் பேச மாட்டார். அவர் வந்து வெறும் உண்மையதான் பேசுவாரு. அது வந்து நம்ம மறுபடியும் பகவத்கீதையில வந்து கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. ஓகேவா? என்னன்னு சொல்லியிருக்காரு? தத்விதி பிரணிபாத்தேன. மாதாஜி. हरे कृष्णा। तद्विद्धि प्रणिपादेन परिप्रश्येन सेवया उपदेशन्ति के दे ज्ञानं ज्ञान निस्तत्वदर्शिनः। हरे कृष्ण माताजी। கிருஷ்ணா. சோ அப்ப அந்த ஆன்மீக குருவை அன்னைக்கு என்ன கத்துக்கிற? உண்மைய கத்துக்கிற. ஓகேவா? அப்படி அந்த உண்மையை கத்தும் போது நீ எப்படி இருக்கணும்? பணிவா விசாரிக்கணும். கேள்வி கேளு, தப்பு இல்ல. பட் அந்த கேள்வியை வந்து பணிவா கேளுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அப்படி கேள்வி கேட்டா அவர் வந்து உனக்கு தேவையான ஞானத்தை கொடுப்பாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு தன்னை உணர்ந்த ஆத்மா. ஓகேங்களா? சோ தன்னை உணர்ந்த ஆத்மா வந்து என்னைக்கும் பொய் பேசாது. எது உண்மைன்னு அதுதான் சொல்லி கொடுப்போம் இல்லைங்களா? தன்னை உணர்ந்த ஆத்மா உண்மை கண்டதால் அவங்க வந்து உண்மையை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால அவர் வந்து நமக்கு கொடுப்பாரு. சோ அதுகிட்ட வந்து நம்ம சரணாகதி ஆகணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ அந்த குரு வந்து ஆன்மீக குரு பரம்பரை இருக்கிறவரான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னு அப்படி பண்ணும்போது நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சீடராக மாற பயிற்சி பெறலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அதுக்கு உண்மையான குருவை கண்டுபிடிப்பான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? நாம எல்லாரும் வந்து பிறக்கும் போது ஒரு அயோக்கியர்களாகவும் முட்டாள்களாகவும் தான் பிறக்கிறோம். ஏன்னா நம்ம பிறக்கும் போது யாருக்கையும் ஒரு பட்டமும் இல்லை. படிச்சு கொஞ்ச நாள் பிறந்து கொஞ்ச நாள் வளர்ந்த பிறகுதான் ஸ்கூலுக்கு எல்லாம் போறோம் இல்லைங்களா? சோ நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம்னா நம்ம அயோக்கியர்கள் முட்டாள்கள்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரையும் யாரு சொல்றாரு? பிரபுபாதா சொல்றாரு. சோ நம்ம வந்து அறிவை தேடிக்கணும் இல்லைங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் விலங்குக்கும் வந்து ஒரு வித்தியாசமும் இருக்காது. விலங்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஸ்கூலுக்கும் போறது இல்லை இல்லையா? ஸ்கூலுக்கு போறது இல்லை, படிக்கிறது இல்லை. பட் நமக்கு அந்த ஞானம் இருக்கு இல்லையா? சோ அத வந்து இந்த புத்தக ஞானத்தை வேதங்களை வந்து எவன் ஒருத்தன் மறுக்கிறானோ அவன் வந்து அயோக்கியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்றார். புத்தகம் படிக்காம ஒருத்தன் வந்து ஞானத்தை பெற்றான்னா அவன் வந்து அயோக்கிய குருகள் கேட்டகரியில வரான் அப்படின்னு சொல்றாரு. சோ நமக்கு வந்து சிஸ்டமேட்டிக் ஸ்டடி பண்ணணும்னு சொல்லிட்டு பிரபுபாதாவும் சொல்லியிருக்காரு இல்லையா? எக்ஸாமும் வைக்கணும், அதுல எழுதணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிரபுபாதா சொல்லியிருக்காரு. சோ நம்ம வந்து பர்ஃபெக்டா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம என்ன ஆகும்? வாழ்க்கையில வந்து தோத்து போயிடுறோம், தோற்கப்படுகிறோம். முழுமையா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தோத்து போயிடுறோம். ஓகே. ஸ்ட்ரகிள். சோ நம்ம வந்து நம்ம இன்னும் வாழ்க்கை வாழ்றதுக்கு வந்து போராடிட்டே தான் இருக்கிறோம். ஓகே. சோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வாழலாம், கொஞ்சம் நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? பட் நமக்கு தெரியல. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஒரு மனிதன் இருக்கான்னா ஒரு குடிசையில இருக்கான். அவன் என்ன நினைப்பான்? ஒரு ஆஹ் சிமெண்ட், அதாவது கூரையில இருக்கும்போது அவன் என்ன நினைப்பான்? ஒரு ஓட்டு வீடு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பான். ஓட்டு வீடு வந்த உடனே வந்து சிமெண்ட் வீடு இருந்தா நல்லா நினைப்பான். அவனுக்கு வந்து தெரியல எது வந்து உயர்ந்த நிலை. ஒன்னொன்னு அணிஞ்சு வச்ச பிறகுதான் நெக்ஸ்ட்டுக்கு போறான். அதே வந்து கடவுளுக்கு பத்தி நல்ல உயர்ந்த நிலையை வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறது யாரு? குரு. அதனால அவர் வந்து நமக்கு வந்து சுப்ரீம் லார்ட் கிட்ட கூட்டிட்டு போறக்கூடிய வழியை வந்து அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு
இந்த ஸ்ட்ரகிளிங்ல இருந்து நம்ம விடுவிக்கணும்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம விடணும். ஓகேவா? ஸோ வாட் எவர் த பொசிஷன் வி ஹாவ் இன் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட், என்ன ஒரு பொசிஷன்ல இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஸ்டேஜ்ல ஒரு நாள்ல நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் விட்டு போகணும் இல்லையா? போகும்போது யாருமே எதையுமே எடுத்துட்டு போறது இல்ல இல்லையா? நம்ம வந்து எவ்வளவோ சம்பாதிச்சு வச்சிருக்கலாம், ஒருத்தன் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் சம்பாதிச்சு வச்சிருக்கான். ஓகே, யாரும் எதையும் எடுத்துட்டு போல. நான் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கலாம். ஆனால் சிறிது வயிற்றுப்போக்கு, காலரா ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உடம்பு நிலைமை என்னது, ரொம்ப டயர்ட் ஆயிடுது, சோர்ந்து போயிடுறான். அதுதான் உண்மை. இதுதான் வந்து இந்த பௌதிக உடைய வாழ்க்கையுடைய தன்மை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் நல்லா இருக்கேன்னு சொன்னான், இமிடியேட்டா அவனுக்கு வயிற்றுப்போக்கு வந்துச்சு, என்ன ஆயிடுறான், சுருண்டு படுத்துறான் இல்லையா? அது மாதிரி. ஓகே, அதே மாதிரி நம்ம காசெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருப்போம். அந்த பேங்க் வந்து திடுதிப்புன்னு வந்து திவால் ஆச்சுன்னா அந்த நிலைமை என்ன ஆகுறது இல்லையா? பிரபுபாதா வந்து இங்க உதாரணம் கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? இந்த 2 விஷயத்த வந்து உதாரணம் கொடுக்கிறார். யாரெல்லாம் இந்த உலகத்துல வந்து சிறந்த நிலையை அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணணும், இந்த புரிஞ்சுக்கணும். என்னது? ஹரே கிருஷ்ண மாதாஜி படிங்க. श्री कृष्ण माता जी। मां चे ये विभाषीराणे भक्ति योगेन सेवते क्षय गुणान् सामि दैत्यान्तन् ब्रह्म भूयाय कल्पते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கு பாருங்க வங்கி. ஓகே, சோ அவன் வந்து இதெல்லாம் பண்றான், காசு வச்சிருக்கான், சம்பாதிச்சிருக்கான், ஆரோக்கியமா இருக்கான், இதெல்லாம் பண்ணான். பட் அவனுக்கு எது சிறந்ததுன்னு தெரியல. சிறந்தது எதுன்னு, எந்த சூழ்நிலையிலும் அவன் வந்து என்ன பண்ணணும், பக்தி தொண்டு பண்ணணும். களங்கம் இல்லாத பக்தி தொண்டு பண்ண கண்டிப்பா அவன் எங்க வருவான், ஆன்மீக லோகத்துக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, பிரம்ம நிலைக்கு வருகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ இந்த ஞானத்தை வச்சுட்டு அந்த ஞானத்தை, அந்த உலகத்துடைய தன்மை என்னன்னா அங்க வந்து மரணமே இல்லை, அழிவே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நாம் அழியாதவர்களாக மாறலாம். ஓகேவா? பொருள் ரீதியாக இல்ல. ஓகேவா? சோ அழியாதவர்கள், ஏன்னா நம்மளுடைய ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் எட்டர்னல், நித்தியமானது. கடவுள் வந்து கூட பாத்தீங்கன்னா எட்டர்னல். ஆர்கிட்ட இருந்து வந்த பங்கால நம்மளும் எட்டர்னல். ஓகேவா? சோ இது வந்து துக்காலயம், மரணம் இருக்கும் இங்க இல்லையா? சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா மரணம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? பிரபுபாதா வந்து ஒரு உரையாடல் டிஸ்கஷன்ல சொல்லிட்டு இருக்காரு. நாங்க வந்து இந்த ஞானத்தை வந்து வேதங்கள் மூலமாவும் இந்த சாண்டிங் மூலமாவும் எல்லாருக்கும் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, சோ அங்க போயிட்டா யாருக்குமே மறுபடியும் என்ன இல்ல, பிறப்பு இனி பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, முதுமை இல்லை, நோய் இல்லை, இல்லை இல்லை எதுவுமே இல்லை. நிரந்தரமான சந்தோஷமா அங்க வந்து இருக்கலாம். சோ இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்து குரு வந்து பொறுப்பேத்துக்கிறாரு. ஓகே, தன் சீடர்களை வழி நடத்தி அவர் வந்து அழிவில்லாத இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போறதுக்குறாருன்னு சொல்லிட்டு இவ்வளவு அழகு விளக்கங்களை கொடுக்குறாரு குரு. ஓகேவா? குருக்கு வந்து அவருடைய வேலை, அவர் என்ன, பேக் டு காடட். ஓகே, நம்மள வந்து கடவுளிடம் மீண்டும் அழைத்து செல்கிறார். ஓகேவா? சோ நம்ம இதோட இங்க நிறுத்தலாம் மாதாஜி. நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்யேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नमाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौरव प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा।